வணக்கம். நான் வில்சன் பறவைகள் மற்றும் விலங்குகள் அறக்கட்டளையோட மேனேஜிங் ட்ரஸ்டி. முதலாவது இந்த நேரத்தில் என்னுடைய வாலண்டியர்ஸ், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு மாதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ப்ராஜெக்ட் நாங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் அனிமல்ஸ் நிறைய பண்ணுறோம், ஏறப்பட்டவங்க நிறைய பண்ணுறோம். அதில் முதலாவது ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணது பார்த்தீங்கன்னா பழவகை மரங்களை நாங்கள் நடவு செஞ்சாங்க. இந்த பழவகை மரம் நடவு செஞ்சதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொய்யாவும் இந்த பப்பாளியும் ரொம்ப சீக்கிரமாக அது விளைஞ்சி கிட்டத்தட்ட 3 வருடம்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா ஈல்டு தந்தது. நிறைய பறவைகள்லாம் சாப்பிட்டுச்சு. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்ட. பரவாயில்ல, நம்ம வச்ச மரங்கள் வந்து இவ்வளோ பலன் அளிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த ஏழப்பட்ட குழந்தைங்களுக்கு நாங்கள் உணவு தந்தோம், கிஃப்ட் தந்தோம். சில குழந்தைகள் நன்றி தெரிவித்தாங்க, சில குழந்தைகள் வந்து ஸ்மைல் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்மைல் என்பது வந்து ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு ஸ்மைல் கூட சொல்லணும். ஏன்னா அந்த குழந்தைங்க யாருன்னே தெரியாத முதல்ல அந்த குழந்தைங்களை உதவி பண்ணணுன்றது நாங்கள் சில வேலைகள் பண்ணோம்னாங்க. இப்போ ஏழப்பட்ட வயதானவர்களுக்கு சாப்பாடு போட்டோம். அவங்களும் சொன்னாங்க, ஐயா நான் இந்த நேரத்தில் காலையில் வந்து சுட சுட ஒரு இட்லி சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றாங்க. ஸோ இது போன்ற சந்தோஷங்கள் நாங்கள் அனுபவிச்சு வந்திருக்க தருணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்தில் ஒரு சின்ன வேலை ஒன்று பண்ணிட்டுருக்கோம். என்னென்னா ஒரு வாட்டர் பவுல் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். இந்த வாட்டர் பவுல் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். இதுக்கு நிறைய வாலண்டியர்ஸ் இதில் பங்கெடுத்துட்டு இருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் பயந்தோம். இல்லை வாட்ஸ்அப்லாம் போடுறப்ப யாரெல்லாம் இதை வாங்கி பயன்படுத்த போகிறான்னு தெரியலன்னு கொஞ்சம் பயந்தோம். பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்பான்ஸ், அதாவது ஓவர் வெல்மிங் ரெஸ்பான்ஸ் சொல்லுவாங்க. நிறைய பேர் இதில் வந்து இன்னமும் நிறைய கட்டிகிட்டே இருக்கிறாங்க. எங்களால் தான் சப்ளை பண்ண முடியலன்னு, ரொம்ப தூரமாகலாம் போக வேண்டியதாக இருக்குது. எங்களால் பண்ண முடியாத ஒரு சில சந்தர்ப்ப சூழல் இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த விட நாங்கள் நிறைய மடங்கு அதிகம் நாங்கள் பண்ணோம். நாங்கள் இதை வந்து எடுத்து பயன்படுத்தின அனைவருக்கும் மிக்க நன்றி தான். ஏன்னா இந்த ஒவ்வொரு இடங்களில் நானே நேரடியாக போயிட்டு இந்த வாட்டர் போல வச்சுருக்கேன். நான் இப்போ சில இடங்களில் வாலண்டியர்ஸ் அவங்களே வச்சுட்டு ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க, வீடியோஸ் அனுப்புகிறாங்க. இதில் ஒரு அதிசயம் என்னென்னா அந்த வாட்டர் பால் வச்சு தண்ணி ஊற்றின உடனே பார்த்தீங்கன்னாவே அங்கே இருக்கிற மாடு மற்றும் அந்த திருநாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக ஓடியாந்து அந்த தண்ணி குடிக்குது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி தான் அது. பாவம் இவ்வளோ நேரம் அது தண்ணி தாக்கத்தில் இருந்திருக்கோம் பாருங்கள் அது. அதனால் நம்ம வீட்டு பிள்ளைங்க கூட பார்த்தீங்கன்னா தாக்கத்தில் வந்து அம்மா தண்ணி வேணும்னு கேட்டப்போ ஐயோ குழந்தைக்கு தண்ணி வேணும்ன்ற இவ்வளோ நம்ம உடனே தரோம் இல்லையா. அதுங்கெல்லாம் மணிக்கணக்காக தாக்கத்தில் வந்து நம்ம வீட்டில் உடனே வருதுன்றப்ப இது ரொம்ப நிச்சயம் மகிழ்ச்சியாக இருக்குது. சமயத்தில் வேதனையாக இருக்குது. அது கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் வீட்டு எதிரில் வந்து நீங்கள் வைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் பிளான் பண்ணி நிறைய வீடியோ நாங்கள் தரோம். இது மாதிரி ரோல் தரோம். நாங்கள் எல்லாருக்கும் தர முடியாதுல்ல, எல்லா இடங்களையும் கவர் பண்ண முடியும். எங்களால் எங்களுக்கு என்ன சத்து வரட்டா